இருண்டு போன அறைக்குள் மிரண்டு போன கண்களுடன் 2 கைகளால் 3 பச்சிளங்குழந்தையை பற்றிய பரபரப்பில் இவளின் வறண்ட உதடுகள் வாய் திறந்து சொன்னது என்னவோ, ஐயோ, இன்னும் பல சிசுவை பற்றா பாவியானேனே என்றாகத்தான் இருக்கும். பெய்ரூட்டின் வெடி விபத்து அதிர்ச்சி கொண்டு உறையாத உள்ளமும் உறைந்து போனது இவளின் கருணை கண்டு. வெடித்து சிதறிய ஜன்னல் கண்ணாடி துண்டில் பாதம் பட்டும் இவள் பதறி துடித்தது பச்சிலம் சிசுக்கு மட்டும். இந்த அன்னையின் கருணை கண்டு கலங்காத கண்கள் இல்லை இன்று.